வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் பிரணேஷ் மம்மி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மோஸ்ட் ரெக்வெஸ்டட் வீடியோ. குழந்தைங்களோட சளி இருமலுக்கு ஹோம் ரெமெடிஸ் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு சளி இருமல் இதெல்லாம் தும்மல் இதெல்லாம் வர்றது நார்மல் தான். முடிஞ்ச வரைக்கும் டாக்டர்கிட்ட போகாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே குழந்தைங்களுக்கு ஹோம் ரெமெடிஸ் கொடுத்தா சரியாகிரும். என் பையனுக்கு நான் என்னென்ன ஹோம் ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணுறனோ அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஹோம் ரெமெடிஸ் எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சளி இருமலுக்கு கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை டம்ளர் கஷாயம் செய்கிறதுக்கான மெஷர்மெண்ட்டு சொல்கிறேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி சேர்த்துட்டு அது கூட இஞ்சி ஒரு துண்டு அளவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக 2 துண்டு அளவு கூட எடுத்துக்கோங்க. அடுத்தது மிளகு 2 சேர்த்துக்கிறேன். அதுக்கு மேலே சேர்த்தா ரொம்ப காரமாக இருக்கும், குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இதில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகு, இஞ்சி, அதுக்கப்புறம் மல்லி, இது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காமல் அரைக்கணும். 1க்கு 2 அரைச்சா பரவாயில்ல. ஏன்னா நம்மளுக்கு கஷாயம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி அரைச்சதை சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட நான் துளசி சேர்த்துக்கிறேன். துளசி ஒரு 4-5 இலை சேர்த்துக்கிறேன். துளசிக்கு பதிலாக நீங்கள் கற்பூரவள்ளி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெற்றிலையில் அந்த காம்பை மட்டும் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒரே டைமில் சேர்க்கக்கூடாது. ஏன்னா எல்லாமே ரொம்ப சூடான இது தான். அதனால் குழந்தைக்கு ரொம்ப ஹீட் ஆயிரும். ஏதாவது ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. துளசி இல்லைனா கற்பூரவள்ளி இல்லைன்னா வெற்றிலை ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த 1 டம்ளர் தண்ணி அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்மளுடைய கஷாயம் 1 டம்ளர் ஊற்றி வச்ச தண்ணி நல்லா அரை டம்ளர் அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இதை ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை ஒரு நாளைக்கு 2 டைம் 3 டைம் அந்த மாதிரி கொடுக்குற அளவுக்கு கொடுங்க. அப்போ தான் டக்குன்னு சளி சரியாகும். இது 6 மாதத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றி வச்சுக்கோங்க. குழந்தைக்கு கொடுக்கும்போது லைட்டாக சூடு பண்ணி கொடுங்க. ஒரு 1 or 2 days மட்டும் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். இது கூட கொஞ்சமாக தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா தேனும் சளியை நல்லா சரி பண்ணும். அதுக்காக தான் நான் தேன் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். வேறு நாட்டு சர்க்கரை, வெல்லம் அதெல்லாம் சேர்க்க வேண்டாம். தேன் இல்லைன்னா அப்படியே கொடுங்க. இப்போ உங்களுக்கு குழந்தைக்கு இருமல் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா அதுக்கு என்ன ஹோம் ரெமெடி கொடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போது குழந்தைங்களுக்கு இருமல் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை டக்குன்னு சரி பண்ணுறது கற்பூரவள்ளி இலை தான். இந்த மாதிரி இட்லி பிளேட்டில் ஒரு 3 கற்பூரவள்ளி இலை வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது 1 or 2 minutesல ஆவியிலேயே நல்லா வெந்துடும் இந்த கற்பூரவள்ளி இலை. இதை ஆவியில் வெந்த இலையை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஆவியில் வெந்த அந்த கற்பூரவள்ளி இலையை இந்த மாதிரி கையில் மொத்தமாக எடுத்துக்கிட்டு இதை நல்லா பிழிஞ்சிங்க அப்படின்னா அந்த கற்பூரவள்ளி இலையோட சாறு அப்படியே வந்துடும். இது மேக்ஸிமம் நம்ம மிக்சியிலெல்லாம் போட்டு அரைக்க தேவையில்லை. கையில் இந்த மாதிரி பிழிஞ்சாலே அந்த சாறு வந்துடும். ரொம்ப ட்ரையாக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து கூட இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டீங்கன்னா சாறு ஃபுல்லாக வந்துடும். 3 கற்பூரவள்ளி இலை போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் ஆகிற அளவுக்கு சாறு வரும். இது நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொடுத்தாலே போதும், இருமல் நல்லா சரியாகிரும். அடுத்தது குழந்தைங்களுக்கு ரொம்ப நெஞ்சு சளி கட்டிகிட்ருக்கோம். நைட்டெல்லாம் இருமிட்டு தூங்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 4 கற்பூரம் சேர்த்துக்கிறேன்னா, கற்பூரம் பச்சை கற்பூரம் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. இல்லைனா நார்மலாக வீட்டில் இருக்கிற கற்பூரமே சேர்த்துட்டு அந்த கற்பூரம் கரையிற அளவுக்கு சூடு மட்டும் பண்ணிக்கோங்க.
இப்போது நான் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு விளக்கு வந்து எரிய வச்சுருக்கேன். இதெல்லாம் செய்யும்போது குழந்தைங்க வந்து பக்கத்தில் வராமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற அந்த காம்பு ஃபுல்லாக கிள்ளிட்டு இந்த வெத்தலையை மட்டும் அந்த சூட்டில் அந்த விளக்கு எரிய வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நெருப்பில் லைட்டாக காட்டிக்கோங்க. இந்த மாதிரி 2 பக்கமும் காட்டணும் அப்படின்னா அந்த வெத்தலை வந்து நல்லா ஒரு லைட் ஆயிரும். அதாவது வந்து கொஞ்சம் சூடாயிரும், லைட்டாக சூடாகிரும். இப்போது நம்ம வந்து காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் எண்ணெயும் சூடம், அதை வந்து இந்த வெத்தலையோட 2 பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு டைம் அந்த நெருப்பில் லைட்டாக சூடு பண்ணினீங்க அப்படின்னா ஒரு மிதமான சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக வேண்டாம், லைட்டாக சூடாக இருக்கும் இல்லையா, அந்த டைமில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நெஞ்சு பகுதியில் வந்து இது நல்லா பத்து போட்டு விட்டுருங்க. இதை வந்து நெஞ்சு பகுதியில் போட்டு விட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி போட்டு விட்டால் குழந்தைங்களோட நெஞ்சில் இருக்கிற அந்த சளியெல்லாம் மோஷன் வழியாக வந்துடும். நீங்கள் எந்த கஷாயம் கொடுத்தாலும் குழந்தைங்களுக்கு சளி மோஷனில் வந்துடும். இல்லைனா 1 or 2 டைம்ஸ் வாமிட் பண்ணாங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து வாமிட்டில் வந்துடும். ஸோ கஷாயம் குடித்ததுக்கப்புறம் வாமிட் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம், மொத்த சளியும் அதில் வெளியே வந்துடும். அதே மாதிரி பசும்பால் குடிக்கிற குழந்தையா இருந்தால் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு பால் நல்லா காய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா நெஞ்சு சளி வந்து உடனே சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.